ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. இந்த நிலைமையில் தமிழ்நாட்டில் வந்து மீண்டும் வந்து கனமழை தொடர போது சொல்லிட்டேக்கப்பட்ட நியூஸ் வந்து இப்போ வந்து கிடச்சிக்கிட்டே வந்துருக்கு. இந்த நிலைமையில் பள்ளிகளுக்கு லீவ் வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 6 மாவட்டத்துக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து பள்ளிகள் விடுமுறை அளிக்கப்படுமா படாதா சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணி நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் பற்றியும் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க என்ன கூடியும் நம்மளோட சேனலை லைக் பண்ணாம அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறது நினச்சிங்க அப்படின்னா மறக்காம வந்து பே பண்ணிருங்க. ஸோ எல்லா பேரும் வந்து பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து கனமழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த நிலைமையில இன்னைக்கு வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை வந்து கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது மார்னிங்கே நமக்கு வந்து கிடைச்சிருச்சு. ரீசெண்டாக வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ் வந்து வந்துச்சு. முக்கியமாக நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்கன்னே சொல்லலாம். இந்த நிலைமையில வந்து கிட்டத்தட்ட 6 மாவட்டத்துக்கு வந்து மீண்டும் கனமழை தொடரும் அண்ட் முக்கியமாக வந்து ரெட் அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து என்னென்ன மாவட்டம் சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது சென்னையில் வந்து நமக்கு அங்கங்கே வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. சென்னையிலுமே வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை தொடர்தான் வந்து போகுது. நிலைமையில திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து மிக கனமழை தொடரும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து முக்கியமாக திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை தொடர்றதுக்கு வந்து நிறைய வந்து பாசிபிலிட்டி இருக்குன்னே சொல்கிறாங்க. அப்புறம் வந்து முக்கியமாக தேனியும் வந்து சொல்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் தவிர வந்து குமாரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை தொடரும் அப்படி சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக வந்து மதுரை, விருதுநகர், சிவகாசியை பொறுத்த வரைக்கும் வந்து அவ்வளோவா சொல்லலை. முக்கியமாக நீலகிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. கோவை மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் தவிர வந்து திருப்பூர் நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிட்டோம். திருப்பூர் மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லிட்டாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தென்காசியும் அண்ட் தஞ்சை மாவட்டத்தில் வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு அங்கேயுமே வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்து அவ்வளோவா எதுவுமே சொல்லலை. சென்னையில் வந்து எப்பயும் போல தான் வந்து இருக்கும் சொல்லிட்டு வந்து எனக்கு தோணுது. நீலகிரி மாவட்டத்துக்கும் வந்து நாளைக்குமே வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு தான் வந்து இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அதனால் நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து நாளைக்குமே வந்து பள்ளிகள் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை வந்து அளிக்கிறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டி இருந்திருக்குமா. அண்ட் மற்றபடி நம்ம வந்து சொன்ன மாவட்டம் முக்கியமாக திருப்பூர், திண்டுக்கல், தேனி இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக அங்கேயுமே வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி ஸோ நான் சொன்ன மாவட்டத்திலேருந்து நாளைக்கு இந்த கண்டிப்பாக வந்து கனமழை தொடருமா, மேபி விடுமுறை கொடுக்குறதும் வந்து நிறைய வந்து பாசிபிலிட்டி இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து கனமழை தொடரும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நிறைய வந்து விடுமுறை நாட்களோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை பெய்யறனால நிறைய மாவட்டத்துக்கு வந்து அப்கமிங் வரப்போகிற டேஸில் வந்து விடுமுறை வந்து கொடுப்பாங்கம்மா. இல்லை வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. முக்கியமாக நீங்கள் இருக்கிற மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்யலைன்னு சொல்லிட்டு அதுமாதிரி வந்து மென்ஷன் பண்ணுங்க. நான் இருக்கிற ஏரியாவில் மழை பெய்யுற மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனால் வந்து மழைகள் பெய்யலை, வெயிலும் வந்து அடிக்கல, நல்லா வந்து கிளைமேட் சூப்பராக வந்துருக்கு. அந்த மாதிரி தான் வந்து இருக்கும் சொல்லிட்டு இந்த மாதம் ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடர்தான் போது தமிழ்நாட்டில். இதை பேஸ் பண்ணி அதிகபட்சமாக வந்து லீவும் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டி இருக்குமா. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து சேனல் அப்லோட் வந்து பண்ணுவோம். அதனால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.